ओम नमो भगवते वासुदेवाय ओम तत्सत् नारायणं नमस्कृतं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वती व्यासं ततो जयमुदीरये नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैस्तुकी कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंदगोपकुमाराय गोविंदाय नमो नमः ओम तत्सत् हरे कृष्णा எல்லாருக்கும் हरे कृष्णा हरे कृष्णा माता जी। हरे ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஓகே, இப்போ நேத்து என்ன பார்த்தோம்? வதந்தி தத்துவவித்த தத்துவம் யஜ்ஞானம் அத்வயம் பிரம்மேதி பரமாத்மேதி பகவான் இதி சப்தியதே. அதாவது கிருஷ்ணா ரியலைசேஷன் 3 அப்படின்றத மாதாஜி ரொம்ப கிளியரா சொல்லிட்டு இருந்தாங்க. பிரம்மம், பரமாத்மா, பகவான், இந்த 3ல எது ஹையஸ்ட்? பகவான் தான் ஹையஸ்ட் மாதாஜி. ஓகே, பகவான் தான் ஹையஸ்ட். ஏன் பகவான் ஹையஸ்ட்? அவர் தான் சச்சித் ஆனந்த சொருபி மாதாஜி. வெரி நைஸ், அதுதான் எல்லாத்துக்கும் வெரி நைஸ். பிரம்மா சத்து, ஆ, இது பரமாத்மா வந்து சச்சித், வெரி இவர் நைஸ், வந்து சச்சித் ஆனந்த். எக்ஸலண்ட். சோ சச்சித் ஆனந்தம் இந்த 3ஐயும் கண்டு இருக்கு அப்படின்னு. இது எப்படின்னா, இதுக்கு வந்து ஒரு சூப்பர் அனாலிசி இருக்கு. என்னன்னா, இப்ப வந்து நம்ம வந்து பிரசாதம் பண்றோம் இல்லையா? இப்ப வந்து நான் உங்களை வந்து பிரசாதம் பிரசாதம் அப்படின்னா நீங்க என்ன பசி வரும், ஆஹா அப்படின்னு. ஓகே, உங்களை கூட்டிட்டு போறேன். இதுதான் வந்து நம்மளோட பிரம்மன் ரியலைசேஷன். இப்போ நான் வந்து தரலக்குள்ள அந்த சைடு வச்சுட்டு பிரசாதம் பாருங்க, உங்க கிட்ட வந்து பாருங்க அப்படின்னு உங்களுக்கு காட்டுறேன். ஸ்மெல் பண்ணுங்க அப்படின்ற ஸ்மெல்லும் பண்றீங்க, உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கு, ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறீங்க. அது போருமா உங்களுக்கு? அதுவும் போராது, யாருக்குமே போராது, எனக்கு கூட போராது, அது வேற விஷயம். ரைட். ஸோ இப்போ 3வதா இருக்கிறது என்ன? ஆனந்தம் அப்படின்றது. எப்போனா உங்ககிட்ட கொடுத்துட்டு நீங்க சாப்பிடுங்க அப்படின்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? ஹரே கிருஷ்ணா, ஹரிபோல், மாதாஜி செம்ம டேஸ்ட். நீங்க பசி நிறைஞ்சிச்சா அப்படின்னு கேட்டனா அதை பத்தி உங்களுக்கு சம்மந்தம் கூட இல்லை. ஏன்னா ஆட்டோமேட்டிக்கா நான் செக் பண்ண வேண்டாம், நம்ம சாப்பாடு கொடுத்தாலே ஆட்டோமேட்டிக்கா இந்த நிறைவு வந்துடும் அப்படின்னு. ஸோ இதுதான் சத் சித் ஆனந்தம் அப்படின்ற ஒரு விஷயம். தமிழ்ல யாராவது ஸ்ரீமத் பாகவதம் வச்சிருந்தீங்கன்னா ஷேர் பண்ணலாம், சரிங்களா? மாதா ஜி. வச்சிருக்கீங்களா தமிழ்ல ஆன்லைன்? புக்கு நம்ம புக்கு தான் இருக்கு மாதா ஜி. ஷேர் பண்ண முடியாதுல்ல மாதாஜி, நான் ஸ்கிரீன்ல ஷேர் பண்றதுக்கு சமம். ஹரே கிருஷ்ணா. தெரியாது மாதாஜி. சோ அதனால வந்து சோ இந்த 3ம் சொல்லியிருக்காங்கன்னு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நம்ம நெக்ஸ்ட் வந்து 3 டைப் ஆஃப் அதிகாரிகள் இருக்காங்க. யார் அது? கனிஷ்ட அதிகாரி, மத்தியம அதிகாரி, உத்தம அதிகாரி. ரைட். இப்போ வந்து எந்த அதிகாரிக்கு வந்து டிஃபரன்ஸே தெரியாது? எல்லாரும் தெரிஞ்ச ஆல்ரெடி ஆன்சர் பண்ணவங்க ஆன்சர் பண்ணாதீங்க. உத்தம அதிகாரிக்கு மாதாஜி. உத்தம அதிகாரிக்கு உத்தம அதிகாரிக்கு டிஃபரன்ஸ் தெரியாது. ஏன்னா அவருக்கு வந்து எல்லாருமே, அவர் வந்து அவரை தவிர உலகத்துல இருக்கிற எல்லாருமே வந்து கிரேட். அவர் தான் பத்தித பாவனா அப்படின்ற பாவத்துல அவர் இருப்பாரு. சோ இப்ப வந்து ப்ரீச் பண்றவங்க எந்த லெவல்ல இருக்கணும்? மத்தியம அதிகாரி. ஏன் மத்தியம அதிகாரியில இருக்கு? அவங்களுக்கு தான் தெரியும் மாதாஜி, பக்தர்கள் இல்லாதவங்க எல்லாருமே. ஸோ பேசிக்கலி ப்ரீச் பண்றச்சே உத்தம அதிகாரியா இருந்தாலும் மத்தியம அதிகாரி லெவலுக்கு வரணும். நம்ம ரிவர்ஸ் வச்சுக்கோங்க. நாங்களாம் நான்லாம் கனிஷ்ட அதிகாரில இருந்து ஏதோ ப்ரீச் பண்றதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம். பட் பேசிக்கலி என்னன்னா மத்தியம அதிகாரிக்கு தான் டிஃபரன்ஸ் தெரியும். டிஃபரன்ஸ் தெரிஞ்சாதான் ஒரு ஸ்டூடெண்டோட ப்ரோக்ரஸ் ஹெல்ப் பண்ண முடியும். அதனால வந்து அவங்க டிஃபரன்ஷியேட் பண்ணுவாங்க. அவங்க 4 கேட்டகரியா டிஃபைட் பண்ணியிருப்பாங்க மத்தியம அதிகாரி. என்ன அந்த 4 கேட்டகரி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லட்டுமா மாதாஜி? சொல்லுங்க மாதாஜி. பிரேம, மைத்ரி, முதிதா, கருணா. எக்ஸாக்ட்லி. ஹரே கிருஷ்ணா. ஸோ வெரி நைஸ். இதை வந்து இங்கிலீஷ்ல யாராவது டிரான்ஸ்லேட் பண்றீங்களா? மாதாஜி சான்ஸ்கிரிட்ல சொல்லிட்டாங்க. ஹரே கிருஷ்ணா, நான் ட்ரை பண்றேன் மாதாஜி. பகவான் கிட்ட வந்து பிரேம அது வந்து ஹையஸ்ட். அப்புறம் வந்து பகவான் கீழே தனக்கு ஈக்குவலா இருக்கிறவங்க கிட்ட அவங்க வந்து ஃப்ரெண்ட்ஷிப் பண்றாங்க. அதுக்கப்புறம் தனக்கு கீழே இருக்கக்கூடியவங்க கிட்ட அவங்களுக்கு வந்து கருணை வரும், கம்பேஷன் இருக்கும், அவங்களை கிருஷ்ணா கூட கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து வேற அந்த இம்பர்சனலிஸ்ட், அந்த மாயாவாதிஸ் எல்லாம் இருக்காங்க. அவங்களுக்கு என்னத்த சொன்னாலும் எப்பயும் ஒன்றும் புரியாது. ஸோ அவங்கள வந்து உபேட்சா பண்ணணும், அவங்கள வந்து என்ன நெக்லெக்ட் பண்ணணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரி போல். வெரி வெரி நைஸ். ஸோ இது வந்து வெரி பியூட்டிஃபுல் ஸ்லோகா. ஈஸ்வரே தத்
நேஷு பாலிஷேஷு த்விஷஸ்து பிரேமே மைத்ரே பேஷுவா யக்கரோஷி சமத்யமஹ இதெல்லாம் படிச்சோம். கரெக்டா? ஈஸ்வரே தத் அதினேஷு அப்படின்னா ஈஸ்வரா அப்படின்ற ஈஸ்வரர் கிருஷ்ணர் கிட்ட ரொம்ப பிரேமை இருக்கும். பாலிஷேஷு அப்படின்னா இன்னசென்ட்டா இருக்காங்க இல்லையா? இப்ப நம்மளாம் வச்சுக்கோங்க, அவ்வளவு ஞானம் இல்ல, அப்படி அவங்க கிட்ட வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருப்பாங்க. ரைட்? அண்ட் துவேஷம் யாரோட இருப்பாங்க? துவேஷம்னா ஒதுங்கி போறது வந்து பாத்தீங்கன்னா, நம்ம இந்த இம்பர்சனலிஸ்ட், துவைத்யாஸ், இந்த மாதிரி அத்வைத், இந்த ஆண்டவன் இம்பர்சனலிஸ்ட், லைட்ல எல்லாருமே நம்ம சொல்ற நாஸ்திகவாதிகள் எல்லார்கிட்டயும் ஒதுங்கி போயிடுவாங்க அப்படின்றத பார்க்கலாம். ஸோ பிரேமை இவங்க கிட்ட அவர் லெவல்ல இருக்கிறவங்க கிட்ட மாதாஜி சொன்ன மாதிரி மைத்ரே, ரைட், ஃப்ரெண்ட்ஷிப்போட இருப்பாங்க. அண்ட் கிருபா யாரோட? நம் இன்னோசென்ட்டா தெரியாதவங்க, பாலி சேஷு அப்படின்னு சொல்ற கேட்டகரியோட. அண்ட் கிருஷ்ணரை வேண்டாம்னு சொல்றவங்களுக்கு, ஏன்னா கிருஷ்ணர் எப்பவுமே சொல்வாரு, என்ன வேண்டாம் அப்படின்னா நீங்க வற்புறுத்தி கொடுக்க கூடாது அப்படின்றத சொல்றாரு. அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இதுதான் அந்த கேட்டகரி. சித்ரா மாதாஜி, உங்ககிட்ட தமிழ்ல சாஃப்ட் காப்பி இருக்குல்ல, ஷேர் பண்ண முடியுமா? மாதாஜி நான் தான் பண்ணிட்டு இருக்கேன். லேப்டாப்ல இருந்து ஜாயின் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு செகண்ட் நான் பண்ணிட்டேன் நோ ப்ராப்ளம். லேப்டாப்ல. தேங்க்யூ ஸோ மச் நான் பண்ணிட்டே இருக்கேன் மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா. என்ன ஹேண்ட் ரைஸ் பண்றேன், கோஹோஸ்ட் பண்ணிடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்க்ரீன் ஷேர் பண்ணலாம். நான் ஆல்ரெடி அந்த ஓகே நான் கோஹோஸ்ட் பண்ணிடுறேன். மாதாஜி பிரேமை ஃப்ரெண்ட்ஷிப் பாலினேஷு அப்புறம் என்ன மாதாஜி? ஒரே ஒரு செகண்ட் மாதாஜி, கோஹோஸ்ட் பண்ணிடுறேன் அவங்கள. மாதாஜி ஒண்ணுமே இல்ல, 3 ஃப்ரெண்ட்ஷிப். பிரேம வந்து டாப்பு, ஃப்ரெண்ட்ஷிப் வந்து சேம் லெவலு, ரைட்? ஓகே மாதாஜி. இன்னசென்ட்டா இருக்காங்களே, தெரியாதவங்க கிட்ட என்ன சொல்லுவாங்க? அவங்க அவர் வந்து கருணையோட இருப்பாங்க. கருணையோட இருந்தா தானே நம்ம ஹெல்ப் பண்ண ட்ரை பண்ணுவோம், எஸ். ரைட்? அண்ட் என்ன நாஸ்திகவாதிங்க கிட்ட அவர் வந்து வச்சுக்கவே மாட்டாரு. இப்போ எல்லாரும் கேட்பாங்க, ஏன் வச்சுக்க மாட்டாங்க? ரொம்ப மோசமான எண்ணமாமா? இப்போ மோசமான எண்ணம்லாம் இல்ல. அவர் ஏன் அந்த மாதிரி வச்சுக்கவே மாட்டாருன்னா, அபராதமாகும். இப்போ இல்லாதவங்க கிட்ட போய் பண்ணா என்ன ஆகும்? ஆர்கியூ பண்ணுவாங்க. ஆர்கியூ பண்ணா என்னத்துல போய் நிற்கும்? அபராதத்துல. அதனால வந்து அவங்க ரொம்ப கிளியரா அந்த ரிஸ்கே எடுக்க மாட்டாங்க. அதனால வந்து அந்த மாதிரி நாஸ்திகவாதிங்க கிட்ட எல்லாம் அவர் வந்து ஆர்கியூமெண்ட்ஸ் இதெல்லாம் வச்சுக்க மாட்டாரு அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து ஐ திங்க் லாஸ்ட் வீக் பார்த்துட்டு இருந்தாங்க, எத்தனை உபனிஷத்துகள் இருக்கு? மாதாஜி 18 மாதாஜி. இல்ல, நெக்ஸ்ட் புராணங்கள் எத்தனை இருக்கு? 18 18 புராணங்கள் புராணங்கள் மாதாஜி. 18 இருக்கு. அப்போ உபனிஷத்துகள் 108. ஹரி போல், வெரி நைஸ். உபனிஷத்கள் 108. உபனிஷத் அப்படின்னா குரு சொல்வாரு, நம்ம கேட்டுப்போம், உட்கார்ந்து கேட்கறது, அதுதான் அர்த்தம், ரைட்? ஒன் லைன்ல சொன்னோம்னா. புராணங்கள் 18. இப்போ எல்லாருக்குமே வர ஒரு ஜெனரல் டவுட் என்னன்னா, இப்போ வந்து புராணத்துலதான் வந்து இது பண்ணுன்னு சொல்றது, அதாவது கர்மகாண்டா வேதங்கள் விஷயங்கள் எல்லாம் கூட புராணங்களை தானே சொல்லியிருக்கு, வேதங்களை தானே சொல்லியிருக்கு. நீங்க வந்து பிரேமையை சொல்லுங்க அப்படின்னு சொல்றீங்களே, ஏன் இந்த மாதிரி டிஃபரன்ஸ் சொல்றீங்கன்னா, புராணங்கள் வந்து 18 3 செட்டா டிவைட் ஆயிருக்கு. அதாவது 6 6 6. டாப் 6 என்னை குறிக்கிறதுனா சத்வ குணம். சத்துவ குணத்துல இருக்கிறவங்களை டாப் 6 குறிக்கிறது. மிடில்ல இருக்கிற 6 வந்து ரஜோ குணத்துக்கு, கடைசியில இருக்கிறவனுக்கு தனோ குணத்துக்கு. இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, 10th ஸ்டாண்டர்ட்ல உங்களுக்கு 2 பசங்க இருக்காங்க வச்சுக்கோங்க, ட்வின்ஸ். ஒரு குழந்தை வந்து 90% வாங்குது, இன்னொரு குழந்தை ஃபெயில் ஆயிட்டே இருக்கு. நீங்க 90% வாங்குற குழந்தைகிட்ட என்ன சொல்வீங்க? வெரி குட். தம்பிக்கு கொஞ்சம் சொல்லி கொடுப்பா. இல்ல, 90% வாங்குற குழந்தைகிட்ட நீங்க என்ன சொல்வீங்க? என்ன மார்க் வரணும் அப்படின்னு சொல்வீங்க? சென்டர் வாங்கணும் வெரி நைஸ், சென்டம் மார்க்னு சொல்லி கொடுவீங்க. அதுவே வந்து நம்ம இவர் ஃபெயில் ஆற குழந்தைகிட்ட என்ன சொல்வீங்க? பாஸ் மார்க்காவது வாங்கப்பா அப்படி ஏன் உங்க குழந்தை தானே ரெண்டுமே முதல்ல இதுக்கு ட்ரை பண்ணட்டும் மாதாஜி, அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சம் வெரி gradual ஆ நைஸ். போக முடியும். ஐடியா என்னன்னா, நம்மளோட ரொம்ப ஹைல இருந்தா நம்மளால ரீச் பண்ண முடியாது. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் என்னையே எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் டே கிளாஸுக்கு வரச்சே ரொம்ப ஆசைப்பட்டு தான் வந்தேன். 12 வயசுல வந்து பகவத்கீதா படிக்கணும் அப்படின்ற 12 வயசு ஆசை. பாட்டி கிட்ட கேட்டா, இந்த வயசுல எல்லாம் படிக்கக்கூடாது, நீ 60 வயசு ஆறுச்சே படினாங்க. அந்த டைம் எனக்கு 60 வயசுன்னா நினைச்சேன், அச்சோ 60 வயசுல நான் இருக்க மாட்டேனோ. ஏன்னா 12 வயசுல 60 வயசு இஸ் வெரி வெரி ஓல்டு ஏஜ் மாதிரி. இப்போ அதுக்கப்புறம் என்னன்னா, அப்படியே படிச்சாலும் எந்த விதத்துல அது எனக்கு ஹெல்ப் ஆகும்? அது வந்து எந்த விதத்துலயுமே என்ன வந்து ஹெல்ப் பண்ண போறது இல்ல. நோ யூஸ். ஏன்னா நான் என்ன வாழ்க்கை முடியிற டைம்ல வாழ்க்கை பாடத்தை கத்துக்கிறது என்ன, அதாவது அந்த வயசுல அவ்வளவுதான் ஞானம். இப்ப வந்து பகவத்கீதா பொறுத்த வரைக்கும் ஸ்ரீமத் பாகவதம் எந்த வயசுல வேணா ஸ்டார்ட் பண்ணலாம், எந்த வயசுல வேணா எடுக்கலாம் அப்படின்றது ஒண்ணு இருக்கு. இப்போ என்னன்னா,
எதுக்கு இதை சொல்றேன்னா, அப்படி இருந்தோம் ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே 4 ரெகுலேட்டரி பிரின்சிபல்ஸ். எப்படி இருந்தாலும் 3 ரெகுலேட்டரி பிரின்சிபல்ஸ்ல ப்ராப்ளம் இருக்காது. தண்ணி எல்லாம் குடிக்க மாட்டோம் மோஸ்ட்லி. அதெல்லாம் அந்த சைடே பார்த்தது இல்ல. இல்லிசிட் ரிலேஷன்ஷிப்பும் இருக்காது. ஸோ கேம்பிளிங்க்கும் ஜென்ரலுக்கா பெண்களுக்கு சான்ஸ் இல்ல. ஒண்ணே ஒண்ணு என்னன்னா நான்வெஜ். அது மெயினா வந்து ஒண்ணு நான்வெஜ் இருக்கும், ஆனியன் கார்லிக் கண்டிப்பா இருக்கும். எல்லாருக்குமே முக்கால்வாசி பேருக்கு. இப்போ இந்த ஒரு விஷயத்த ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல சொன்னா அப்படியே பேக் பண்ணிட்டு ஓடிடுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதனால நாமினிஷ்ட பிரபு கூட என்ன சொல்லுவாங்கன்னா, காலேஜ் லெக்சர்ல வந்து ரொம்ப இதை ஹைலைட் பண்ணக்கூடாது. ஹைட் பண்ணணும்னு இல்லை. இப்போ பலி மகாராஜ் கூட சுக்கராச்சாரியா என்ன சொல்றாருன்னா, பொய் சொல்லலாம், அதாவது ப்ராமிஸை கூட வித்ட்ரா பண்ணலாம். அதாவது 4 சுச்சுவேஷன்ல என்ன சுச்சுவேஷன், ஒருத்தரை காப்பாத்துற மாதிரியோ, இல்ல பிராமணர் பசுவை காப்பாத்துற சுச்சுவேஷனோ, இல்ல ஒரு தானே அழிஞ்சு போயிடுவோன்ற சுச்சுவேஷன்லயோ வந்து தன் வம்சம் அப்போ வந்து நம்ம கொடுத்த வாக்கை கூட பின்வாங்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி ஒரு உண்மையை வந்து டுவாலிட்டி இல்லாம சொல்லணும். ஆனா ரிக்குவயர்மெண்டோட தான் சொல்லணும், அன்வான்டா சொல்லக்கூடாது. இப்போ வந்து இந்த குழந்தை வந்து பாஸ் மார்க்ல வந்து அப்பா நான் பாஸ் ஆயிட்டேன் அப்படின்னா, அவன் இப்பதான் வந்து உன் அண்ணன் மார்க்கை காட்டினான், அவன் சென்டமா. தேவையில்லை அந்த உண்மை. தெரிஞ்சுக்கும் குழந்தை, பட் நம்ம சொல்ல வேண்டாம். ஏன்னா அந்த குழந்தைக்கு பாஸ்ன்றதுதான் கிரேட். புஷ்ப மாதாஜி சொன்ன மாதிரி ஒரு லெவல் ஏறத்துக்கோசம் தான் இந்த புராணங்கள் ஒரு லெவல்ல கொடுத்துருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம என்ன சொல்றோம், நம்ம வந்து கர்ம காண்ட ஆக்டிவிட்டி ஏன் என்கரேஜ் பண்றோம் அப்படின்னா, ஆசையில இழுக்கிறதுக்கு. உனக்கு குழந்தைய வந்து எல்கேஜி போறச்சு கூட கொடுப்போம், நான் உனக்கு சாக்லேட் கொடுக்குறேன். இதே குழந்தை வந்து சாக்லேட் கொடுத்தாதான் ஸ்கூலுக்கு போவேன்னு எல்கேஜில சொன்னா தப்பே இல்லை. ஆனா அதே 10th ஸ்டாண்டர்ட்ல சொன்னா என்ன சொல்லுவோம், ஒத்த வாங்க போறப்போ அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இல்ல மாதாஜி 10th ஸ்டாண்டர்ட்ல மோட்டிவேஷன் வேற, காரு, பைக்கு, மொபைல், அதுவும் தப்பு. ஏன்னா 3 வயசுல தெரியாத அறியாத குழந்தைக்கு மோட்டிவேஷன் தேவை. 10வது கிளாஸ் வரச்சே குழந்தைக்கு வந்து மோட்டிவேஷன் தேவையில்லை, என்கரேஜ்மெண்ட் தேவை. ரைட்? என்கரேஜ்மெண்ட்னா நீ நல்லா பண்ணுவ அப்படின்னு ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுக்கணும். அப்பவும் நம்ம வந்து இல்ல மாதாஜி நான் கிம்பளத்தை ஏத்திட்டே இருப்பேன்னா, அப்போ நம்மளோட ப்ராக்டிஸ் வந்து தப்பு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ரைட்? அதனால வந்து இந்த மாதிரி 3 கிளாஸ் ஆஃப் டிவோட்டிஸ் இருக்காங்க. ஹையஸ்ட் உத்தமாதிகாரி எல்லாருக்குமே தெரியும், மத்தியமாதிகாரியும் தெரியும். 3வது கிளாஸ் ஆஃப் டிவோட்டிஸ் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு வந்து பௌதிக உலகத்தை பத்தி தெரியாது. அவங்க டோட்டலி டிட்டாச்டு. ரைட்? அவங்களுக்கு வந்து டிட்டாச்ட்னா அவங்க இன்னும் தெய்வீக உலகத்துல டிட்டாச்டு. அதாவது பேர் நேம் சேக்குக்கு அவங்க இருக்காங்க. ஸோ டிபிக்கலி ஸ்டார்டிங் ஸ்டேஜ். அவங்க வந்து என்னன்னா அவங்களுக்கு இன்னும் பௌதிக ஆசைகள் இருக்கு. அதெல்லாம் அவங்களுக்கு பாத்தீங்கன்னா, இப்ப நான் சொன்னேன் இல்லையா, ஆட்டோமேட்டிக்லி அவங்க வந்து கோயில் போய் கும்பிடுறதுக்கு மெயின் ரீசன் என்னன்னா, என்னோட பௌதிக ஆசைகள் நிறைவேறணும். அப்படியே இருக்கக்கூடாது. நம்ம எல்லாம் அப்படிதான் வந்தோம். ரைட்? நம்ம பார்த்தோம் பகவத்கீதையில என்ன ஸ்லோகா எப்படி வந்திருக்கோம், நம்ம எந்த ஸ்லோகால நம்ம வந்து ஏதோ ஒரு ரீசன்னால கிருஷ்ணர் அப்ரோச் பண்ணோம். என்னது அது? 4 டைப் ஆஃப் டிவோட்டிஸ் இருக்காங்க. நான் சொல்றது கேக்குறதா? கேக்குது மாதாஜி. கர்மயோகம், ஞான யோகம். இல்ல அதுக்கப்புறம் வரலாம். பேசிக்கலி 4 டைப் ஆஃப் டிவோட்டிஸ். சதுர்விதா பஜத்தை, 4 டைப் ஆஃப் ஞானி அர்த்தாத்தி சத்விதா பஜந்தே மாம் ஜனானு சுக்ருத்தினோ. பேருருவர், செல்வம் விரும்புபவர், கேள்வியுடையோர், இது மாயாவதி. அந்த ஸ்லோகா சாரி, யாருக்காவது ஸ்லோகா ஜிக்ஞாசு அர்த்தார்த்தி. 4வது ஞானிகள் மாதாஜி. ஞானி அர்த்தாத்தி அந்த ஸ்லோகமா மாதாஜி? ஆமா, அந்த ஸ்லோகம் ஞாபகம் தான் சொல்லுங்க, பாத்துல. பார்க்காம தான் சொன்னேன் மாதாஜி. நீங்க பார்க்காம சொன்னீங்க, தெரியும் எனக்கு. நீங்க சொன்ன ஆர்டர்லயே எனக்கு தெரியும், பார்க்கலன்னு. சதுர்விதே மாம் ஜனா சுக்ருதினோ ஜுனா அர்த்தா ஜிக்னாஷு அர்த்தாதி ஞானி ச பரத ரிஷபா. இதுல வந்து ரொம்ப க்ளோஸ் யாரு? ஞானிதான் க்ளோஸ் மாதாஜி. ஏன் ரொம்ப க்ளோஸ் ஞானி? ஞானி வந்து பகவான் உணர்த்தார். இந்த ஞானத்தை பெற்றவர். ஞானம்ன்றது என்னன்னா, இப்போ கிளியரா தெரிஞ்சுக்கணும், இது வந்து ஞான யோகாவை சொல்லல. ஞானி நீங்க சொல்றது வந்து பக்தியை தெரிஞ்சவர். அதாவது கிருஷ்ணர் தான் முழு முதல் கடவுள், இஸ் த கிரியேட்டர், இஸ் த மெயின்டைனர் என்ற அந்த ஞானம் தெரிஞ்சவர். அதை கிளியரா புரிஞ்சுக்கணும். இந்த டைம் ஞானின்னு ரெஃபர் பண்றது வந்து ஞான யோகா இல்ல, பக்தியில, அதாவது கிருஷ்ணர் என்ற ஞானமே இருந்தவர். அவர்தான் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்னு தெரிஞ்சவர். ஆனா அவர் அனன்ய பக்தான்றது இல்ல. அவரும் நியோஃபைட். எதுக்கு சொல்றாருன்னா, அவருக்கு தெரியும். அதனால கிருஷ்ணருக்கு ஓகே, ஆல்ரெடி நீ என்ன ரெக்கக்னைஸ் பண்ணிட்டியா அப்படின்னு. பட் அவர் வந்து உத்தமாதிகாரி கேட்டகரி இல்ல. அதனால அவரும் வந்து அந்த கேட்டகரிக்கு போகணும் அப்படின்றதால இந்த 4 கேட்டகரியில நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, கிருஷ்ணர் சொல்றாரு எனக்கு ஞானி க்ளோஸ். பட் அதுக்கு அர்த்தம் இந்த 3 பேரும் வந்து க்ளோஸ் இல்லைன்னு இல்லை, எல்லாருமே க்ளோஸ் தான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ மாதாஜி வந்து வெரி நைஸ்லி அந்த 4 இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க,
ரைட்? நம்ம பார்த்திருக்கோம். 4 இப்ப வந்து 4 மோட்டிவ் இருக்கிறவங்க கிருஷ்ணர் கிட்ட வராங்க. இது ஒரு கேட்டகரி. அதே மாதிரி 4 டைப். ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம்? வேதங்கள் வந்து தாமசிக புராணங்கள் எல்லாம் இருக்கு. ஏன்னா கர்ம காண்டா அவங்க அப்படின்னு. இப்போ கர்ம காண்டா ஒரு சைட்ல வைங்க. அது வந்து கர்ம காண்டான்ற கேட்டகரி, ரைட்? இப்போ நெக்ஸ்ட் கேட்டகரி கேட்க போறேன். நெக்ஸ்ட் வந்து யாருக்கு ஞானிகள் அப்படின்றாங்க. ஞான காண்டா, அதாவது அவங்க அவங்க வந்து அவங்களும் டிரான்ஸ்டென்டலிஸ்ட், ரைட்? அவங்கள வந்து நம்ம சொல்ல முடியுமா பியூர் பக்தி டிவோட்டிஸ்ன்னு சொல்ல முடியுமா? முடியாது அவங்க மாதாஜி. வந்து ஏன் சொல்ல முடியாது? பக்திக்கு போகணும் மாதாஜி. பக்தி தொண்டு செய்யணும். பக்தி பக்தி. பக்தியை செய்யணும் அப்படின்றத நம்ம பார்த்திருக்கோம். சோ பக்தி தொண்டு செய்யறவங்க தான் பியூர் டிவோட்டி. அப்ப ஏன் ஞானியை வந்து பியூர் டிவோட்டின்னு சொல்ல முடியாது? அவர் இன்னும் ஃபுல்லா பகவான் ரியலைஸ் பகவான் அதான் லிபரேஷனுக்கே போயிட்டாரு. லிபரேஷன்ங்கிறது பௌதிகத்துல இருந்து விடுபடுறது மாதாஜி, பிரம்மத்தோடு ஒன்றது, அவ்வளவுதான். சோ இது பகவான் கிட்ட போகல இல்ல மாதாஜி. மாதாஜி அவரு ஞானத்தை தான் அடைஞ்சிருக்காரு, ஆனா பகவான் அடையல. பகவானை அடையிற பர்ஃபெக்ட் ஞானம் அவருக்கு ஐடியா வந்து பிரம்மஜோதி அடையிறதுன்னு. இப்போ நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போறேன். கதைக்கு ரெடியா? ரெடி மாதாஜி. அதே ஃபுல்லா கேளுங்க. மறுபடியும் சொல்ல மாட்டேன், ஒரு தடவை தான் சொல்வேன். பேப்பர் பேனா எடுத்து நோட் பண்ணாலும் எனக்கு ஓகே. சோ நல்லா கேட்கணும் இந்த கதையை. ஓகேயா? ஹரே கிருஷ்ணா. ஒருத்தருக்கு 5 பசங்க இருக்காங்க. 5 சில்ட்ரன். ஓகேயா? 5 பசங்கள்ல வந்து 5வது பையன் கடைசி, ஆர்டர்லாம் வேண்டாம். 5வது பையன் வந்து என்னதானா 5 பேருமே ஒரே வயசுன்னு வச்சுக்கோங்க. ஓகேயா? கன்வீனியன்ஸ்க்கு. ஆனா 5வது பையன் என்னன்னா, அவனுக்கு வந்து அப்பாவோட சொத்து தான் ரொம்ப முக்கியம். அவன் வருவான் எப்படின்னா, எப்படி அப்பா சொத்தை எடுக்கணும், அப்படி இப்படி இப்படி இப்படின்னு நினைக்கிற ஒரு கேட்டகரி. இது ஒரு கேட்டகரி. ஓகேயா? வந்தாலே அப்பா வந்து என்னன்னா, எனக்கு சொத்து தான் வேணும், வேற எதுவுமே வேணான்ற எண்ணம் அவனுக்கு. எது மேலயும் ஈடுபாடு இல்லை. ஓகே? அதுக்கோசரம் அவன் அப்படியே இருந்துட்டு இருக்கான். அப்பா மேலேயே அவ்வளவு மரியாதை இல்லை, அப்பாவே அவனுக்கு ஒன்றும் பெருசா இல்லை, அதனால அவன் வீட்லயே இருக்கான். இவன் ஒரு கேட்டகரி. 2வது கேட்டகரி, அதாவது 4வது ஃபெலோ ரொம்ப சமத்து. 4வது ஃபெலோ ரொம்ப ரொம்ப சமத்து ஃபெலோ. வருவான், அப்பா அப்பா எனக்கு வந்து அழகா இந்த மொபைல் வேணும்ப்பா அப்படின்வான். அப்பாவும் வாங்கி கொடுப்பாரு. ரொம்ப ஒபீடியன்ட், ரொம்ப நல்ல பையன். ஓகேயா? அப்பா வாங்கி கொடுத்த உடனே அவன் வந்து அந்த மொபைல் வச்சுப்பான் ஒரு 3 மாசத்துக்கு. எந்த ஆசையும் அதுக்கப்புறம் இருக்காது. மறுபடியும் புதுசா ஒரு வண்டி வாங்குவான். வண்டிக்கோசரம் அப்பா அப்பா எனக்கு வண்டி வேணும் அப்படின்னு கேட்பான். சோ வண்டிக்கு வருவான். ஆனா ரொம்ப பவ்யமானவன், ரொம்ப நல்லவன், ரைட்? இது 2வது கேட்டகரி. 2வது சாரி, ரிவர்ஸ்ல சொல்றேன், இல்ல 4வது கேட்டகரி. ஓகே? சோ 5வது கேட்டகரி எனக்கு வேண்டவே வேண்டாம், எனக்கு எல்லாமே சட்டையே இல்லை அவனுக்கு. அப்பானா ஜஸ்ட் சொத்துக்கோசரம் இருக்கான். இன்னொரு கேட்டகரி என்னன்னா, எனக்கு வேணும்பா இது அப்படின்னு சமத்தா நல்ல பையன். ஓகே? 3வது கேட்டகரி வந்து அப்பாவோட போறான். என்ன, அப்பாவோட எல்லா இடத்துக்கும் போவான், ஆஃபீஸ் போவான், இதெல்லாம் போவான். ஆனா அப்பா கிட்ட கேட்பான், அப்பா எனக்கு வந்து கொஞ்சம் எழுதி வச்சிருப்பா, நான் வந்து எல்லாத்தையும் பாத்துக்கிறேன், ஆஃபீஸ் நிர்வாகம்லாம் நான் தான் கண்ட்ரோல் பண்ணணும், அதனால எனக்கு வந்து இது கொடுப்பா அப்படின்னு கேட்கறான். நான் கொஞ்சம் எல்லா சொத்து கேட்கல, கொஞ்சமாவது எழுதி கொடுப்பா, எனக்கு வந்து இதெல்லாம் பண்ணும், அப்பதான் என் பேச்சை கேட்பாங்க அப்படின்னு நல்லா கூடயே போவான் எல்லாமே. இந்த மாதிரி கேளு அப்படின்னு. இது வந்து 3வது கேட்டகரி. சரி, 2வது கேட்டகரி என்னடா அப்படின்னா, அவன் வந்து சூப்பர் கேட்டகரி. என்னன்னா, அப்பானா பிடிக்கவே பிடிக்காது அவனுக்கு. ஓகே? மூஞ்சி அப்பா பார்த்தா இப்படி பண்ணுவான். ஆனா அப்பா இல்லாத டைம்லாம் ஆஃபீஸ் போவான். போயிட்டு வந்து நான் தான் ஓனர் பையன், நான் தான் இது அப்படின்னு சொல்லிட்டு திரிவான். ரைட்? ஃபர்ஸ்ட் கேட்டகரிக்கு வந்து எதுவுமே வேண்டாம். அவனும் ரொம்ப சமத்து. ஒரு பெட்ல உட்காருவான். அப்பா வந்து உனக்கு என்ன வேணும்னா, எனக்கு எதுவுமே வேணாம்ப்பா, நான் உனக்கு கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும்னா நீ தான் கிஃப்ட்ப்பா, நீ எனக்கு கொடுத்ததே கிஃப்ட் தான்ப்பா, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்வான். ஸோ 5 கேட்டகரி. ஒரு கேட்டகரி, லாஸ்ட் கேட்டகரி, 5வது கேட்டகரியில மறுபடியும் ரிப்பீட் பண்றேன், சுத்தமா பிடிக்காது. ஆனா அப்பா எல்லாம் கொடுக்குறாருன்றதால தந்துக்கிட்டு இருக்கான். ரைட்? அது ஏதோ தானோன்னு அப்படி இருக்கான். ரைட்? அவனுக்கு எல்லாம் கெட்ட பழக்கமும் இருக்கு. தண்ணி, குடி எல்லாமே இருக்கு. ஆனா அங்கேயே இருக்கான். அதுக்கு மேல 4வது கேட்டகரி என்னன்னா, ரொம்ப பவ்யமானவன். அப்பா கிட்ட என்ன வேணுமோ வந்து அப்பா கிட்ட தான் கேட்பான், வேற யார்கிட்டயும் கேட்க மாட்டான். அந்த மாதிரி கேட்டகரி. 3வது கேட்டகரி பார்த்தோம்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவன் வந்து அப்பா கூடயே போவான், பிசினஸ்க்கு எல்லாம் போவான், எல்லாம் பண்ணுவான். ஆனா அவன் பேர்ல வந்து கொஞ்சம் சொத்து இருக்கணும், அப்பதான் அவனால கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு, அதாவது நிர்வாணம்லாம் சரியா ஏத்த முடியும்னு. 2வது கேட்டகரி, அப்பாவை கண்டாலே பிடிக்காது, இப்படிதான் பார்ப்பான். ஆனா எல்லா இடத்துலயும் போய் நான் தான் அவரோட மகன் அப்படின்னு சொல்லிட்டு திரியிற டைப். ரைட்?
அண்ட் கடைசியா அதாவது டாப் மோஸ்ட் கேட்டகரியா இருக்கிறது, அதாவது ஃபர்ஸ்ட் கேட்டகரியா இருக்கிறது வந்து எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்றது. ஸோ இதுதான் அந்த 5 கேட்டகரி. ஸோ இந்த 5 கேட்டகரி பத்தி நான் உங்ககிட்ட சொன்னேன் இல்லையா? இப்போ 5வது கேட்டகரி யாரை குறிக்கிறது? பக்தியில சிறந்தவங்கள பரம நிலைய 5வது கேட்டகரி உள்ள கேட்கணும். 5வது பேரு யாரு? 5வது அப்பாவை வேண்டவே மட்டும் வேணுங்கிறவன். அப்பா வேண்டாம், தண்ணி அடிப்பா, எல்லாம் கெட்ட பழக்கமும் இருக்கு, சொத்தோட என்ஜாய் பண்ற டைப். அவன் யாரு? தமோ குணத்துல இருக்கிறவன். குணத்தை சொல்லல, அவன் யாரு? சரி, அப்பா யாரு ஃபர்ஸ்ட்? அப்பா யாரு? அப்பான்னு நம்ம சொல்றது யாரை குறிக்கிறது? அப்பா பகவான குறிக்கிறது. அப்பா பகவான். பகவான் யாரு? பகவான். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. இப்பதான் சொன்ன பரமாத்மா இல்ல, ஹையஸ்ட் பகவான் கிருஷ்ணரை குறிக்கிறது. ரைட்? சோ அப்பா வந்து கன்ஃபார்ம்டு. அப்பா வந்து பகவானை குறிக்கிறது, கிருஷ்ணரை குறிக்கிறது. எடுத்து வச்சிடலாம். அப்போ வந்து எனக்கு எல்லாம் வேணும், தண்ணி அடிப்பேன், எல்லாம் கெட்ட பழக்கமும் இருக்கு, ஆனா உன் சொத்துக்கோசரம் இருக்கேன், நீ எல்லாம் எனக்கு வேணவே வேண்டாம், எனக்கு உன்னை கண்டாலே ஒன்னும் பெருசா பிடிக்காதுன்றவன் யாரு? 5வது கேட்டகரி. அதாவது இந்த உலக ஆசைகள் நிறைந்தவன், பௌதீக ஆசைகள் நிறைந்தவன். இல்லை. அர்த்தார்த்தி ஞானி. அர்த்த ஞானி இந்த கேட்டகரியில வரமாட்டாங்க, அதை விட்டுருங்க. அந்த கேட்டகரி வர, ஏன்னா அந்த கேட்டகரியில யார் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து கிருஷ்ணரை டிவோட்டின் தான் அவர் கிளாசிஃபை பண்ணியிருக்காரு. கிருஷ்ணரே கிளாசிஃபை பண்ணதை நம்ம திரும்ப கிளாசிஃபை பண்ண வேணாம். இந்த 5ல இருக்கிறவங்க நாஸ்திகன். அதுதான் நான் சொல்றேன், நாஸ்திகவாதி. என்னன்னா கிருஷ்ணர் கூட இருந்து அவரோட சூரியனை என்ஜாய் பண்றாரு, சந்திரனை என்ஜாய், அவர் மழையை என்ஜாய் பண்றாரு, பில்டிங் பண்றாரு, அப்படி என்ற கேட்டகரி நாஸ்திகவாதி. அதுக்கு மேல 4வது கேட்டகரி, அப்பா நீ வேணும், எனக்கு நீ எல்லாமே கொடுக்குற, நீ ரொம்ப நல்ல, எனக்கு வந்து மொபைல் கொடு அப்படின்னு ரொம்ப பவ்யமா கேட்கறான். போயிட்டு வரான், 6 மாசம் அப்புறம் 3 மாசம் அப்புறம் அந்த இன்னொரு ஆசை கேட்பான். இவன் உத்தம அதிகாரி. எனக்கு ஒரு ஐட்டம் வேணும் அப்படின்றவன் யாரு? மாயாவதி. தப்பு. அர்த்தார்த்தின்றது வந்து எனக்கு வேணும்னு போறவரு கரெக்ட் தான், பட் அதோட லிங்க் பண்ணாதீங்கன்னு சொன்னேன். பட் கரெக்ட். பௌதிக ஆசைன்றது நான் கேட்கறது வந்து நான் சொல்றது என்ன கேட்டகரி நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன்னா, நம்ம சொல்றோம் இல்லையா, கர்ம காண்டா, ஞான காண்டா, அந்த கேட்டகரியில என்ன கேட்டகரியில வருவாரு? நான் சொல்றேன் கர்ம காண்டா. ரைட்? கர்மம் வேண்டும், அதாவது எனக்கு மொபைல் வேணும், எனக்கு அப்பா, இதுதான் நம்ம தேவர்களை வழிபடுறவங்க மோஸ்ட்லி இந்த கேட்டகரியில இருப்பாங்க. இப்போ கிருஷ்ணர் அதை கேட்கலாம்னா கேட்கலாம். அதனாலதான் அவர் சொல்லியிருக்காரு, அகாம கர்வ காமேபியோ, அகாம சர்வ காமேபியோல சர்வ காமம் இருக்கிறவங்க. ஆசை இருக்கு, எல்லாம் வேணும்ன்ற ஆசை இருக்கு. ரைட்? ஓகே, இதுக்கு நெக்ஸ்ட், அப்பாவுடைய ரொம்ப சமத்தி வேணும், போறான், எல்லாம் வேணாம், எனக்கு கொஞ்சோண்டு எழுது, ஒரு ஃபேக்டரியாவது என் பேர்ல எனக்கு வேணும், அப்பதான் நான் கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறவன் என்ன? கர்மயோகி. தப்பு. பக்தி யோகம் மாதாஜி. அப்சல்யூட்லி ராங். நெக்ஸ்ட் கர்மயோகி மாதாஜி. தப்பு. 3வது தான் கர்மயோகி. 2வதா கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது. 5வது முடிச்சாச்சு, 4வது யாரும் சமரைஸ் பண்ணுங்க. சமரைஸ் நான் பண்றேன், கேட்டது கொண்டு ஆன்சர் சொல்லணும். நீங்க மறுபடியும் 1 2 3 மாத்தக்கூடாது. 5th வந்து நம்ம டிசைட் பண்ணிட்டோம், அவன் நாஸ்திகவாதி. 4வது கேட்டகரி வந்து கர்ம அவன் தான் கர்மயோகி. ஒழுங்கா வந்து அப்பாவை கேட்கறான். ரைட்? எனக்கு வேணும் இதுன்னு. ரைட்? அந்த 2 கேட்டகரி ஆயிடுச்சு. எனக்கு வேணும், நான் கட்டுப்படுத்தணும்னு ஆசைப்படுறவன் யாரு? யாரை குறிக்கிறது? ஞானயோகி மாதாஜி. ஞானி மாதாஜி. இல்ல அருவவாதியா? இல்ல. சித்தி. சித்தி. ஏன்னா சித்திகள் தான் பவர் வேணும்னு ஆசைப்படுவான். நான் பெருசாகணும், எனக்கு பவர் வேணும், நான் கண்ட்ரோல் பண்ணணும்னு ஆசைப்படுறான். கரெக்டா? உங்களுக்கு புரியுதுங்களா? அதாவது எனக்கு பவர் வேணும்னு ஆசைப்படுறவன் சித்தி. ரைட்? அதாவது மிஸ்டிக் பவர் 3வது. ரைட்? இப்ப வந்து 2வது கேட்டகரி வந்து அப்பாவே பிடிக்காது, மூஞ்சி தூக்கி வச்சுப்பான் இவனும். ஆனா எனக்கு வந்து எல்லாம் நான் தான் இவன், நான் தான் அவன் போய் சொல்லிட்டு திரிகிற கேட்டகரி. இவன் யாரு? மாயாவதி மாதாஜி. ஹரிபோல். மாயாவதி. அவனுக்கு வந்து பெருசா ஒன்னும் இது இல்ல அந்த பர்சன், ஆனா அவரோட சக்தி மேல அவ்வளவு இன்ட்ரெஸ்ட், அந்த சொத்து எல்லாம். அதனால வந்து பின்னாடி போய் எப்படி பிளான் பண்ணிட்டே இருப்பான், எப்படி அவதிக்கணும்னு. ஏன் அப்படி பிளான் பண்றான்? அவன் வந்து அந்த பவர் எடுத்துக்கணும்னு நினைக்கிற டைப், அவன் வந்து தானா இருக்கணும்ன்ற டைப். ரைட்? அது ஃபர்ஸ்ட் அவன் எல்லாருக்குமே அது தெரியும்.
ஃபர்ஸ்ட் தான் வந்து பண்ணணும். பக்தர். பக்தன் இப்ப நீங்க பக்தன் பாப்பீங்க 4, 5 ரெண்டுமே கர்மா. ஆனா ஃபர்ஸ்ட் நான் 5வது வந்து கர்மா காண்டால செயல்படுறவன், ரைட்? என்ன எதுக்கு சொன்னேன்னா அவனுக்கு வந்து கர்ம காண்டாலேயே ரொம்ப மெட்டீரியலிஸ்ட், நான் தான் அப்படின்ற டைப் தான்றதுல இருக்கு. இவன் வந்து என்னன்னா எதுவும் எனக்கு வேணும் ஆனா நீ உன் மூலமா வரணும் அப்படின்னு. சோ இவன் வந்து கர்ம யோகா, ஆண்டவனை கும்பிடுறான் அவன், ரைட்? தேவர்களை கும்பிடுவான், ஆண்டவனை கும்பிடுவான், அட்லீஸ்ட் கொஞ்சம் பணிவா கேட்கிறவன். அதுக்கு மேல நான் கண்ட்ரோல் பண்ணணும், கொஞ்சமா இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ணணும்ன்றவன் அஷ்டாங்க யோகா, மிஸ்டிக் பவர், நான் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்றவன். அதை விட ஒரு ஸ்டெப் மேல இருக்கிறவன் வந்து ஹை லெவல்ல சொல்ல நம்பரை சொல்றேன். 2வது சொல்றவன் என்ன, அவன் வந்து ஞானம் வேணும் அப்படின்னு. என்ன அவன் இம்பர்சனலிஸ்ட், நான் மர்ஜ் பண்ணுவேன், நான் தான் பவர், நான் பின்னாடி போய் எப்படி அவதரிப்பேன், நான் போய் பிரம்மஜோதியில நான் எப்படி லாட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவன் அந்த ரைட் இம்பர்சனல் பிரம்மன். டாப் மோஸ்ட் வந்து பக்தர். ஸோ இது எல்லாத்தையும் ஸோ பேசிக்கலி பாத்தீங்கன்னா முக்தி காமி, ரைட் அன்றவன் வந்தா வந்து லிபரேஷன் சீக் பண்றவங்க 2வது 3வது புக்தி. புக்தினா சாப்பிடுறது, அது வந்து லாஸ்ட் 2. பக்தி காமி என்றவர் டாப் அப்படின்றத பாக்குறோம். சோ இததான் இங்க சொல்லியிருக்காங்க அப்படின்றதையும் நம்ம பாக்குறோம். சரிங்களா? இப்போ டைம் சொல்றதுக்குள்ள ஸ்டோரி மாதாஜி ஷேர் பண்ண முடியல என்னன்னு தெரியல. சரி, நான் வந்து ஸ்கிரீன் வந்து நம் இங்கிலீஷ்லயே காட்டுறேன். ஓகே, நம்ம ஸ்லோகா ஒண்டி சொல்லிடலாம். மாதாஜி ஷேர் பண்ண முடியும், பட் நீங்க வந்து கோகோஸ் போஸ்ட் பண்ணலையா? பண்ணல So sorry. மாதாஜி, வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. மாதாஜி மாயாவதி. ஒரு சந்தேகம் மாதாஜி. 2வது ஞானேன்னு எங்க மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. மாயாவாதி. மாயாவதி. ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஞானியோட ஒரு சப்டிவிஷன் தான் மாயாவாதி. ஹரே கிருஷ்ணா. ஏன் அப்படின்னா எல்லாமே ஓகே. எனக்கு ஒரு வார்த்தை சொல்லுங்க, ஏன் பக்தர்கள் தான் டாப் மோஸ்ட்ன்றாங்க? பக்தர்கள் பக்தர்கள் எப்பயுமே பகவானை முழுமையா எதுவுமே இது பண்ண மாட்டாங்க மாதாஜி. எதுவுமே எதிர்பார்க்காம பகவான் ஆ. திருவடியே பக்தர்கள் வந்து எல்லாத்துக்கும் உதவிக்குவாங்க. பக்தர் வந்து எப்பயுமே பகவானை பத்தியே நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. எக்ஸலென்ட். சோ பகவானோட ஆசைகளை நினைக்கிறாரு, மத்தவங்க எல்லாரும் தான்றது இன்க்ளூடிங் முக்தி காமி, எனக்கு மோட்சம் வேணும் அப்படின்றவரும் வந்து என்னன்னா எனக்கு வந்து மோட்சம் எனக்கு என்னுள் அடங்கி இருக்கு, எல்லாமே நான்றதுல அடங்கி இருக்கு. உலகத்துல யாருக்கு உங்க எல்லாரையும் ஒரு கேள்வி கேட்க போறேன், உலகத்துல யாருக்கு யார ரொம்ப பிடிக்கும்? முதல்ல எல்லாம் குடும்பத்துல எல்லாம் முதல்ல அம்மாவை பிடிக்கும் மாதாஜி. இப்ப அம்மாவை பகவான் நெக்ஸ்ட் அந்த மாதிரி சொல்லுங்க. அம்மாவை நெக்ஸ்ட் அப்பா அண்ணன் அம்மா அப்பா இல்ல, பகவானை யாராவது பிடிக்கும். எல்லாருக்கும் அப்புறம் ஒருத்தர அண்ணா. பிடிக்கும். யாரு? என்ன பகவானை மாதாஜி? பிடிக்கும். குழந்தைகள் இப்ப Excellent. பகவான் தான். பட் குழந்தைகள் எல்லா ஆன்சருமே தப்பு. எல்லாருக்கும் ஒருத்தரை ரொம்ப பிடிக்கும். யாரு? இப்ப குழந்தைகளை பிடிக்கும். ஆ, பகவான் அது இல்ல, ஒரு ஒரு பார்ட் ஆஃப் உண்மை அது. பட் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது பௌதிகத்துல யார தெரியுமா? அவங்கள புருஷரையா மாதாஜி, புருஷரையா மாதாஜி. ஹரே அவங்கள கிருஷ்ணா. புருஷரை யாருக்குமா பிடிக்குது? நீங்க தான் சொல்லிக்கணும். நம்மளதான் பிடிக்குது. உண்மையா மாதாஜி சொல்லணும்னா என்னை தான் பிடிக்கும். அவங்க அவங்களதான் இல்ல மாதாஜின்னு சொல்லுவான். ஆனா இப்போ நீங்க சொன்னீங்கல்ல, புருஷனை, குழந்தையை, என்னையில பிடிக்கும். கணவனை, அம்மாவை, எல்லாமே என்னை சார்ந்து இருக்கிறதால, என்னோட அப்படின்றதால. சோ உலகத்துல எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது அவங்க அவங்களதான். அது சொல்லிக்கா தெரியாம நம்ம இப்படின்னு சொல்றோம். அவங்க அவங்கள ஏன் பிடிக்குதுன்னா நீங்க சொன்ன ஆக்சுவல் ஆன்சர், நம்ம எல்லாம் பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் கிருஷ்ணானால நம்ம கிருஷ்ணரை, அதனால வி லைக் அவர் செல்ஸ் அன்றதுக்கோசரம் அது சொன்னேன். சரிங்களா? எல்லாருக்குமே தன்னை தான் பிடிக்கும். ஃபர்ஸ்ட் தன்னை பிடிக்கிறதாலதான் என்னோட தாய் என்னுடைய குழந்தைன்றதை பிடிக்கிறது. தன்னை ஏன் பிடிக்குதுன்னா ஐ எம் அ பார்ட் ஆஃப் கிருஷ்ணா அப்படின்றதால, ரைட்? நித்யோ நித்யானாம், பர்மனன்ட், சேத்தன சேத்தனாம், பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் கிருஷ்ணானால எனக்கு அந்த பிடிக்கிறது. ஆனா என்ன பிடிக்கிறது யாருன்னு மறந்துட்டு நான் உடம்போட ரிலேட் பண்றேன். ஆத்மாவோட ரிலேட் பண்ணா நான் கிருஷ்ணரோட ஆளு அப்படின்னு தெரியும். ஜெயந்தி மாதாஜி ஒரே ஒரு வார்த்தை மிஸ் பண்ணாங்க, புருஷனா கரெக்ட், ஆனா பரம்புருஷா, புருஷோத்தமனை பிடிக்கும். ஓகே, மாதாஜி புருஷர்னா மாதாஜி நீங்க வந்து பகவானை தான் மாதாஜி சொல்லியிருக்கீங்க. புருஷர் ஆமாமா, நான் பகவானை தான் சொன்னேன். பட் இங்க இருக்கிறவங்களுக்கு தெரியணுமே. நம்ம புருஷர் புருஷர் அப்படின்னா பகவானை தான் நம்ம வந்து பகவான் பகவான் அதனாலதான் பகவான்னு சொன்னேன் பகவான் மாதாஜி. ஒருத்தர் தான் புருஷர். ஆமாமா, கரெக்ட். பட் அந்த ஃபீலிங் இல்ல மாதாஜி. இப்போ நம்ம கூட என்ன கேட்டீங்கன்னா யார ரொம்ப பிடிக்கும்னா பகவானை பிடிக்கும். இப்போ நம்மள யாராவது ரொம்ப பிடிச்சவங்கள, இப்போ ஜெயந்தி மாதாஜி பௌதிகத்துல யார உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்? பௌதிகத்துல மாதாஜி யாரா இருந்தாலும் நம்ம குழந்தைகளை தான் முதல்ல சொல்லுவோம். அம்மா வெரி நைஸ், அப்பாவை குழந்தைங்க, ரைட்? இப்போ இந்த குழந்தைகிட்ட மாதாஜி இன்னைக்கு கிளம்பணும், நீங்க 10 நிமிஷத்துல உங்க பசங்களை போய் பார்க்க போறீங்க, அவங்க ஸ்டேஷன்ல இருக்காங்க, கிளம்புறீங்களான்னா நீங்க என்ன சொல்வீங்க? 10 நிமிஷத்துல கிளம்பணும்னா கிளம்புற வரைக்குமே நம்ம இந்த கிளாஸ முடிச்சிட்டு தான் நம்ம போகணும். வெரி நைஸ். இப்போ என்னோட பொண்ணு ஸ்டேஷன்ல இருக்கா அப்படின்னா நான் லேப்டாப்போட கிளாஸ் எடுத்துக்கிட்டே ஓடிடுவேன். இதுதான் உண்மை.
ஓகே, ஆமா சரி கிளாஸும் எடுக்கலான்னு எல்லாருமே அப்படிதான். இப்போ உங்க புஷ்பா மாதாஜி கிட்ட உங்க அம்மா பக்கத்து ரூம்ல வந்திருக்காங்கம்மா, 10 நிமிஷம் தான் வராங்கன்னா ஓட மாட்டாங்களா? என்ன மாதாஜி? போடுவோம் மாதாஜி. ஆ இப்போ தூக்கிட்டே கிருஷ்ணர் ஓடிடுவோம். வராரு, வெயிட்டிங் லிஸ்ட் வெயில நிக்கிறாருன்னா நம்ம ஓட மாட்டோம். கிருஷ்ணா வெயிட் பண்ணு, நான் வீட்ல 4-5 வேலை இருக்கு. நான் கூட அதான் சொல்வேன், எனக்கு ஒரு 2 வருஷம் வெயிட் பண்ணு கிருஷ்ணா, ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படின்னு. அதனால நம்மளுக்கு கிருஷ்ணர் தான் பிடிக்கும் நம்ம சொன்னோம்னா அது ஆக்சுவலா உண்மை இல்லை. ஏன்னா அவரை தான் ரொம்ப பிடிச்சிச்சுன்னா நம்ம அவருக்கோசரம் ஓடுவோம். ஆனா நம்ம ஓடல, நம்ம பிடிக்குதுன்னு நினைக்கிறோம். ஆமா உண்மையா பிடிக்குது, பட் நம்மளுக்கு இன்னும் அந்த உறவு ஃபிட் ஆகல, இன்னும் அந்த செட் ஆகல. அதுக்கோசரம் தான் நம்ம பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு. இதுதான் இதோட 1.2.12 என்ன சொல்வீங்க அந்த சாரம். இப்போ அந்த ஸ்லோகாவை வேண்டி நம்ம பார்க்கலாம். தக்ஷ்ராததாம் நாமுயின் சாரி தக்ஷ்ரத்ததானா முன்னயோ ஞான வைராகிய யுக்தயா பஷ்யந்தி ஆத்மனி சாத்மானாம் பக்தியா ஸ்ருதகிருதீதயா. ஒரு லைனா இல்ல ஃபுல்லா சொல்றீங்களா? சொல்றேன் மாதாஜி. சொல்றேன் மாதாஜி. ஃபுல்லா சொல்றேன். கரெக்ட். முனையோ ஞான வைராகிய யுக்தயா பஷ்யந்தி ஆத்மனி சாத்மனாம் பக்தயா சுதகிருகீதயா. படிக்கலாம் மாதாஜி. இல்ல டைம் இருக்காது. டிரான்ஸ்லேஷன் படிங்க மாதாஜி. ஓகே மாதாஜி. அறிவும் துறவும் நன்கு கைவரப் பெற்று பகவானை அறிவதில் தீவிர ஆர்வம் கொண்டுள்ள மாணவர் அல்லது முனிவர் வேதாந்த கருத்தில் சுருதியிலிருந்து நாம் கேள்விப்பட்டதற்கேற்ப பக்தி துண்டாற்றுவதன் மூலம் பரபிரம்மத்தை அறிகிறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ வேதங்கள் மேல நம்ம ஆசையா இருக்கணும். 3 லெவல்ல இருக்கிற உத்தம அதிகாரி, மத்தியம அதிகாரி, கனிஷ்ட அதிகாரி ஆர் நியோஃபைட் டிவோட்டில இருந்து நம்ம மேல போகணும். நம்ம எல்லாருமே இப்போ நியோஃபைட். அந்த 4 சொன்னோம் இல்லையா, அர்த்தாத்தி, ஜிக்னாஷு, ஞானி, 4மே வந்து பிகினிங் ஸ்டேஜ்ல. நம்ம அட்லீஸ்ட் மத்தியம அதிகாரி போறதுக்கு பிளான் போடணும். எப்படி போடணும்னா 16 சாப்டர்ல என்ன குவாலிட்டிஸ் எல்லாம் இன்க்ரீஸ் பண்ணா போலாம் அப்படின்னு அதுவும் கொடுத்திருக்காரு. அப்படியே மாதிரி கிருஷ்ணர் வந்து கொடுத்திருக்கிற அந்த பகவத்கீதாவை படிக்கணும், ஸ்ரீமத் பாகவதம் படிக்கணும். இது 2மே படிச்சோம்னா நம்ம அதை ஸ்ரவணம் எப்படி பண்ணணும், அந்த ஆத்தரைஸ்டு லெவல்ல படிக்கணும் அப்படின்றத பார்க்கணும். சுகதேவ் கோஸ்வாமி இப்ப நம்ம படிக்க போறோம். ஃபர்ஸ்ட் கேண்டோல செகண்ட் கேண்டோல 4வது சாப்டர்ல வந்து சுகதேவ் கோஸ்வாமி சொல்வாரு, எனக்கு நீ எப்படி பிரம்மாக்கு பவர் கொடுத்தியோ அதே பவர் எனக்கு கொடு. எதுக்கு எனக்கு பவர் வேணும்னு கேட்கல, நான் இந்த ஸ்ரீமத் பாகவதம் சொல்ல போறேன், அவருக்கு எப்படி புரிஞ்சுச்சோ நான் புரிஞ்சுக்கிட்டு சொல்றதுக்கும் அதே மாதிரி எல்லாருக்கும் புரியணும் அப்படின்னு. ஸ்பீக்கர் ஹியரர் ஓட பியூரிட்டியை கனெக்ட் பண்றாரு அப்படின்றத இப்போ இதை முடிச்சப்பறம் பாகவதம் படிக்கிறச்சே நம்ம பார்க்கலாம். ஸோ இதோட நம்ம இந்த செஷனை முடிச்சுக்கலாம். ஸோ பேசிக்லி இன்குவிசிட்டிவ் அப்படின்னா ஒரு ஆசையோட இருக்கிற ஸ்டூடெண்ட் வந்து என்ன அப்படின்னா ஞானம் வைராகியம் அப்படின்றத நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். என்ன நம்ம வாசுதேவே பகவதி பக்தி யோக பிரயோஜத்தை ஜெனேசியாஷு வைராகியம் ஞானம் தயத் ஆயத்துக்கம். பர்மனண்டா என்ன ஆகும், ஞானம் வர வர நம்மளோட அட்டாச்மெண்ட் போகும். எப்படி அது முடியும், கிருஷ்ணர் மேல ஆசை வரணும். பரம் திருஷ்டுவா விஷயாவினி வர்த்தர்த்தே நிராகாரஸ்யதேனா ரசோவர்ஜம் ரசோப்பியஸ்ய பரம் திருஷ்டுவா நிவர்த்தித்தே. பரம் திருஷ்டுவான ஹையர் டேஸ்ட் வரணும். அப்படி இருந்தாதான் பண்ண முடியும். அப்படி இருக்கிறவன் வேதாந்த சூத்ரா நிறைய இருக்கு, வேதங்கள் எல்லாம் புராணங்கள். வேதாந்த சூத்ரான்றதும் எழுதினவர் வியாசர் தான். எல்லாருமே எப்படி பண்ண முடியும் அப்படின்னா கிருஷ்ணருக்கு சேவை செய்யணும். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே அன்றதும் கிருஷ்ணருக்கு செய்யும் சேவை அப்படின்றது தெரியும். வாஞ்சா கல்பதருபியச்ச கிருபா சிந்துபியேவச்ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம. அனந்த கோட்டி வைஷ்ணவ விஜய், ஸ்ரீலா பிரபுபாத் விஜய், நாமாச்சாரி ஹரிதாஸ் டாக்கூர் விஜய். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. என்னோட செஷன் தான் நெக்ஸ்ட்ன்றதால நான் எக்ஸ்ட்ரா 10 மினிட்ஸ் கதையோட சேர்த்து எடுத்துக்கிட்டேன். தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நான் மியூட் போட்டுறேன். சித்ரா மாதாஜி ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. ஹரே கிருஷ்ணா. அப்புறம் ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா, இல்லைன்னா நான் வந்து இந்த செஷனை லைவ் ஸ்டாப் பண்ணிடுவேன்.